இரும்புனா கட்டி கட்டியாக சளி வரும். அது இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். என் பேர் விஜயலட்சுமிங்க. சோலை நகர் முத்தியால்பேட்டையிலேருந்து வரேன். ரொம்ப நாளாக சளி, இரும்பல், மூக்கில் சளி வரும், இரும்புனா கட்டி கட்டியாக சளி வரும். அது இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அப்பப்போ சரியாகுது, மறுபடியும் வருது. அப்புறம் இது டிவியில் பார்த்தேன், அங்கே போனால் சரியாகும்னு சொல்லி இங்கே வந்து 2 மந்த்தாக இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ சளி, அந்த இரும்பல் இதெல்லாம் இல்லை. மறுபடியும் வந்து இந்த மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன்.